ஸ்னீசிங் சேலஞ்ச் வேணும்னு யாரோ ஒருத்தவங்க சொல்லிகிட்டே இருந்தீங்களே. ஸோ ஸ்னீசிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. காலையில் எழுந்திரிச்சாவே இதே ப்ராப்ளம் தான். என்ன பண்ணுறது? காலைல எழுந்திரிச்சு இங்கே பாருங்கள், குக்கிங் வேலைலாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்ன தெரியுதா? சாப்பாடு வச்சுருக்கேன், இருந்தாலும் குக்கரில் பருப்பு வச்சுருக்கேன். பாப்பாலாம் தூங்கிட்டு இருக்காங்க. டுடே லீவு. சமையல் நடந்து கொண்டு இருக்கிறது. காலையில் ரொம்ப பசி எடுத்துருச்சு. ஸ்கூல் டைம்னா பார்த்திங்கன்னா தூக்கம் வருது. லீவ் டைம்னா தூக்கமே வர மாட்டேங்குது. உப்புமா நைட்டு சாப்பிட்டு படுத்தேன். காலைல எழுந்திரிச்சா ரொம்ப பசி. ஸோ தாங்க முடியாத காரணத்தால் சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டேன். பாப்பாலாம் தூங்குதுங்க. வெளில போயிட்டு வாசலாம் கூட்டிகிட்டு கோலம் போட்டுட்டு பூசடிக்கெலாம் தண்ணி ஊற்றிட்டு இப்போ மணி பார்த்திங்கன்னா தெரியுதா? தெரியாது, இருங்க இப்போ காட்டுறேன். 7:30. ஆனால் எங்கள் வீட்டில் ஒரு 10 minutes ஃபாஸ்ட்டாக இருக்குது. ஸோ இதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இப்போ தான் வச்சுருக்கேன் ஒலை. ஏன்னா சூடாக சாப்பிட்டும் பாப்பாலாம் எழுந்திரிச்சு அப்படின்ட்டு. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. ஓகேங்களா? மறுபடியும் ஸ்னீசிங் வந்துச்சு அப்படின்னா நான் இதோட கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கிங்க. டட்டா, பாய் பாய். இது ரேண்டமாக எடுத்த வீடியோ. காலையும் மதியமும் மூக்கில் சொரன்னு ஏறி ஒரு 10 தும்மல் வந்துருச்சு. இப்போதைக்கு மறுபடியும் தும்மல் வருமா என்னங்கிறத வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். என்னன்னு தெரியல, பார்க்கலாம். மூக்கில் அப்படியே சுருன்னு ஏறுது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உக்காந்து சாப்பிட்டு இருக்கும்போது தும்மலாக வந்துச்சு 10. எழுந்துச்சு வந்தோடனே வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நினச்சா தும்மல் வரல. திரும்ப வந்தால் எடுத்து போடுறேன். இல்லைன்னா இதுவே வீடியோவை பார்த்துக்குங்க. ஓகே, அப்பா தும்மல் எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா?